வெல்கம் டு மை சேனல் லைஃப் லைஃப் சொல்லிட்டு இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா நம்மகிட்ட இன்றைக்கும் ஒரு சில புறாக்கள் சேலுக்கு இருக்குது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மொத்தமாக ஒருத்தர் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாருங்க. அதனால தான் இந்த இவ்வளோ பிரச்சனை. இல்லைனா இதுக்கு முன்னாடி எல்லா பேர்டுமே சேல் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 15 பேர்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணாமல் நேரத்தைக்கு கொஞ்சம் நம்மளை அலக்கடிச்சிட்டாரு. அதனால தான் இந்த பிரச்சனை. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் கேட்டிருந்தவங்களுக்கு இந்த பேர் யாருக்காச்சும் தேவை அப்படின்னா நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா 4 ஃபீமேல் இருக்குது. சப்ஜாவில் ஒரு ஃபீமேல். தென் பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜா ஃபீமேல், இந்த சுருமா ஃபீமேலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சுருமாவில் ஒரு ஃபீமேல், வெள்ளையில் கருங்கனில் 2 ஃபீமேல் இருக்குது. இன்னொரு ஃபீமேல் நான் ஃபோட்டோ செப்பரேட்டாக போட்டு விட்றேன். தென் பார்த்தீங்கன்னா கீரியில் ஒரு ஃபீமேல். சரிங்களா, எல்லா ப்ராடக்ட்டுமே பீஸ் 750க்கு மேலே தான் ஸ்டார்டிங்கு. ஸோ அதுக்கு கீழே எதிர்பார்க்குறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கிறேங்க. ஒரு பேர் இருக்குது, இந்த பேர் 1500 வரும். தென் பார்த்தீங்கன்னா சப்ஜாவில் ஒரு பேர், இதுவும் 1500 வரும். 4 இருக்கிற இந்த பேரும் 1500 வரும். செப்பரேட் ஃபோட்டோஸ் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. செப்பரேட் ஃபோட்டோஸ் எடுத்து அமுச்சு விட்றோம். தென் பார்த்தீங்கன்னா நம்ம கேஜில் ரிசல்ட்டான ஒரு பேர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கேன். ஸோ அந்த பேரோட வீடியோவும் காமிக்கிறேன். அது கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும். இது நம்ம கேஜில் உள்ள பேர்டு. சரிங்களா, ஆல்ரெடி நம்ம கேஜில் ப்ரீட் ஆகி பட்டா பறந்துருக்கு. 14 மணிக்கூர் கிட்ட வாடி இருக்குது. ரிசல்ட்டட் பேர்டு தான். பேர் பார்த்திங்கன்னா 3 ரூபா வரும். ரொம்ப கேரண்டியாக இருக்கும். பக்கா ரிசல்ட்டு, பக்கா கேரண்டி பேர். தென் பார்த்திங்கன்னா ஒரு மேலு, சிங்கிள் மேல் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மேல் இருக்குது. சரிங்களா, இதுவுமே எல்லாமே கேரண்டியான புறாக்கள் தான். இதுவும் மொத்தமாக எடுத்துக்கிறேன்ட்டு ஏமாற்றிட்டார். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். இதில் ஒரு 6 மேல் இருக்குது. எல்லாத்தோட செப்பரேட் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாவது வேணால் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு எடுத்து அமுச்சு விட்றேன். சரிங்களா, ஸோ இதுவுமே பீஸு 750, 1000 அந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ கேரளா, ஆல் ஓவர் கேரளா ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடுக்குள்ளாடி மேஜர் பிளேசஸ் எல்லாமே ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம லாஸ்ட் அப்டேட்டு வித்தின் 2 டேஸில் வரும். மோஸ்ட்லி வேலைகள் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் சின்ன வேலைகள் தான் இருக்குது. அவ்வளோ முடிச்சதுக்கப்புறம் ஒரு சூப்பரான அப்டேட் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் தான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.